வெல்கம் டு ராஜலட்சுமி கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு கிராமத்து கோழி குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஒரு 4 ஸ்பூன் போல் மல்லி சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இந்த குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மல்லி நல்லா வறுபட்டுருச்சு. இதில் ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு 1/2 ஸ்பூன் போல் மிளகு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு அதிகமாக சேர்த்த வேண்டாம். சேர்த்து இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்துக்கலாம். இதில் ஒரு 6 பல் பூண்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இது வரமிளகாய் சேர்த்தும் கூட நம்ம வறுத்து அரைக்கலாம். இப்போ நான் வந்து இது வெறும் வரமிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் இருக்குது, அதனால் நான் அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் வரமிளகாயும் கூட போட்டு வறுத்துக்கலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நான் மாற்றி வச்சுட்டு அதே பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம் போட்டு வதக்கிட்டு போகிறேன். நம்ம இப்படி வறுத்து அரைச்சி வைக்கும்போது இன்னும் குழம்பு வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம முதல்ல வறுத்து வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்துக்கலாம் அந்த சூட்லேயே. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு 4 ஸ்பூன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த குழம்பு மண் சட்டியில் வச்சிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 2 பச்சை மிளகா போட்டு வதக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. அரைக்கும் போது கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்படி போட்டு வதக்கும் போது நம்மளுக்கு குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். மிளகாத்தூள் போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் அந்த கலர் மாறுறக்குள்ளே நம்ம அரைச்சி வச்ச மசாலா ஊற்றிக்கலாம். வறுத்து அரைச்ச மசால் இது வந்து எண்ணெயிலே 2 நிமிஷம் நல்லா அதில் வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நம்ம இதில் நம்ம வறுத்து அரைச்சிருந்தாலும் இதில் மிளகுல பச்சை வாசம் வரும். அதனால் இதிலையே சட்டியிலேயே நல்லா வதக்கிக்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இந்த மசாலாவை வதக்கணும். இப்போ 10 நிமிஷம் போல் நல்லா நான் அதை வதக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம கழுவி வச்ச சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட நல்லா 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அதையே இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா கலந்து விடலாம்.
ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டு அந்த ஹீட்லேயே 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் மசால் வந்து நல்லா சிக்கனில் இறங்கும். இப்போ வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சதுலேயே கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு குழம்பு எந்த பதத்தில் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த மிளகோட வாசம்லாம் போகும். நல்லா கொதி வெந்துருச்சு, சிக்கனும் வெந்துருச்சு. இப்போ நம்ம மல்லித்தலை தூவி இறக்கிக்கலாம். கொஞ்சம் குழம்பு ஆற விட்டு மல்லித்தலை போட்டோம்னா அந்த தலையோட நிறம் மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.